ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்னுடைய ஃப்ரிட்ஜ் டூர் தான் பார்க்க போகிறீங்க. ஸோ என்னோடய ஃப்ரிட்ஜ் நான் எப்படி ஆர்கனைஸ்டாக வச்சுருக்கேன் அப்படின்றத உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ இதுதான் என்னோடய ஃப்ரிட்ஜு. இதோட பிராண்ட் பார்த்திங்கன்னா ஜிபாஸ். இது சவுதி அரேபியாவில் ஒரு நல்ல ஸ்டாண்டர்டாக இருக்கக்கூடிய ஒரு பிராண்டு. தென் இதை மாதிரி மேக்னெட் இது நிறைய ஒட்டி வச்சுருந்தேன். எங்கள் ஹஸ்பண்ட் ஒரு ட்ரிப் போயிருந்தப்போ வாங்கிட்டு வந்திருந்தாங்க. குட்டி பையன் நிறையா விளையாடுறதுக்காக எடுத்துகிட்டு போயிட்டாரு. இது பார்த்திங்கன்னா 4 ஸ்டார் இருக்கக்கூடிய ஃப்ரிட்ஜு. ஸோ 2 பேருக்கு இந்த ஃப்ரிட்ஜ் ரொம்பவே காம்பேக்டாகவும் நல்லா சஃபிஷியண்ட்டாகவுமே இருக்குது எங்களுக்கு. ஸோ ஃப்ரிட்ஜ் சொன்ன மாதிரி சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜுன்றனால ஃப்ரீசர் பார்த்திங்கன்னா ரொம்பவே குட்டியாக தான் இருக்கும். ஸோ எந்த அளவுக்கு ஸ்டஃப் வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு தான் ஸ்டஃப் நான் எப்பவுமே வாங்கி வைப்பேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா தேங்காய் இதை மாதிரி ஃப்ரெஷ் தேங்காய் கடையிலேயே நமக்கு துருவி தருவாங்க. ஸோ இதை மாதிரி பாக்ஸில் போட்டு இந்த ஃப்ரீசரில் வச்சுக்கிட்டா ரொம்ப நாள் கெடாமல் நல்லாயிருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஃப்ரோசன் கார்ன். இது நான் சூப் இதை மாதிரி ஐட்டமுக்கெலாம் யூஸ் பண்ணுறனால ஃப்ரோசன் கார்ன் வாங்கி வச்சுருக்கேன். தென் பன்னீரும் பார்த்திங்கன்னா வாங்கி நம்ம ஃப்ரீசரில் வச்சா எத்தனை மாதம் ஆனாலும் கெட்டு போகாமல் நல்லா அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இது ஃப்ரோசன் பீஸ், பச்சை பட்டாணி ஃப்ரோசனாக இருக்கக்கூடியது. தென் இது ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸ் எப்போயாவது தான் நாங்கள் ஃப்ரை பண்ணுவோம். ஸோ அது அப்படியே இருக்குது பேக்கு. தென் இது நான் யூஸ் பண்ணிவிட்டு நான் பேலன்ஸ் வச்சுருக்கேன் மொசரல்லா சீஸு. தென் ஒரு ஐஸ் க்யூப் ட்ரே. இது பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ் ஸ்ட்ராபெரி வாங்கி நல்லா வாஷ் பண்ணி இதை மாதிரி பாக்ஸில் போட்டு ஃப்ரீசரில் வச்சுருக்கேன். நம்ம எப்போல்லாம் ஜூஸ் போடுறோமோ அப்போ இதுலேருந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டால் ஜூஸ் நல்லா திக்காக க்ரீமியாக இருக்கும். ஸோ இப்போ என்னுடைய ஃபஸ்ட் ரேக் பார்த்திங்கன்னா எந்த ஐட்டம்லாம் ரொம்ப கூலிங் தேவையோ அது எல்லாமே நான் ஃபஸ்ட் ரேக்கில் வச்சுருப்பேன். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா பால் கேன் இருக்குது. அண்ட் இது பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ் அத்திப்பழம். இப்போ ரீசெண்டாக நாங்கள் அப்பா ட்ரிப் போயிருந்தோம். அங்கேருந்து ஃப்ரெஷ் அத்திப்பழம் வாங்கிட்டு வந்திருந்தோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா மாவு டப்பா எப்பயுமே 2-3 டப்பா இருக்கும். ஸோ இப்போ எல்லாம் காலி அடித்து ஒரு டப்பா மட்டும் இருக்குது. தென் இது மல்லிப்பூ. நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், சவுதி அரேபியாவில் மல்லிப்பூ கிடைக்க மாட்டேன். கிடைக்கும். இதை மாதிரி கோர்த்து வச்சுருப்பாங்க கடைகளில். அடுத்ததாக பார்த்திங்கன்னா தயிர். நான் அல்மரை ஃப்ரெஷ் யோகட் இது தான் வாங்குவேன் எப்பயுமே. இப்போ வெயில் காலன்றனால 2 கிலோ தயிர் வாங்கி எடுத்து வச்சுருக்கேன். இந்த ரேக் பார்த்திங்கன்னா நமக்கு இதை மாதிரி ஈஸி ஸ்லைடு ரேக் மாதிரி தான் இருக்கும். ஸோ நம்ம வாஷ் பண்ணோன்னா இதை ரிமூவ் பண்ணி நம்ம ஈஸியாக வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த செகண்ட் ரேக்கில் பார்த்திங்கன்னா என்னென்ன இருக்குது அப்படின்னா, ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா பச்சை மிளகா இதை மாதிரி டிஷ்யூ போட்டு தான் நான் எப்பயுமே ஸ்டோர் பண்ணுவேன். ஸோ 2 வாரம் 3 வாரம் ஆனாலும் இதே ஃப்ரெஷ்னஸோடய இருக்கும். மேலே இருக்க இந்த காம்பை கிள்ளிட்டு நீங்கள் இந்த மாதிரி டிஷ்யூ போட்டு நல்லா ரேப் பண்ணி வச்சிங்கன்னா அந்த பச்சை மிளகாவோட ஃப்ரெஷ்னஸ் போகாமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா கருவேப்பிலையும் வாங்கின உடனே இதை மாதிரி க்ளீன் பண்ணி நான் டிஷ்யூ போட்டு வச்சுருக்கேன். ஸோ இதை மாதிரி டிஷ்யூ போட்டு வைக்கிறதுனால நமக்கு உள்ளே சீக்கிரமாக ஈரப்பதம் வராது. அந்த ஈரப்பதம் எல்லாமே அந்த டிஷ்யூலேயே இருக்கும். அப்படி அந்த டிஷ்யூ ஈரமாயிடுச்சுன்னா நம்ம வேறு டிஷ்யூ ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கருவேப்பிலையும் பார்த்திங்கன்னா வாங்கி நான் 1 வீக் மேலேயே ஆகுது. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். ஸோ இது மாதிரி நல்ல ஏர் டைட் இருக்கக்கூடிய பாக்ஸஸில் நீங்கள் எந்த கருவேப்பிலையாக இருக்கட்டும் பச்சை மிளகாவாக இருக்கட்டும் வாங்கி ஸ்டோர் பண்ணி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா இஞ்சி இந்தியன் ஜிஞ்சர் இங்கே ரொம்பவே ரேராக தான் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் இருக்கும். ஆனால் இந்தளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்காது. ஸோ எப்போல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கோ அப்போல்லாம் நிறையவே வாங்கி வச்சுருவேன். இதுலேயும் பார்த்திங்கன்னா நல்லா காற்று போகிற மாதிரி இஞ்சி வைக்கணும். மேலே ஒரு டிஷ்யூ வச்சுருக்கேன். இஞ்சியில் எந்த விதமான ஈரப்பதமும் இருக்கக்கூடாதுன்றதுக்காக. அடுத்து தக்காளியும் பார்த்திங்கன்னா இதை மாதிரி ஒரு கூடையில் தான் வச்சுருப்பேன். எப்பயுமே தக்காளி வைக்கும் போது நேராக அந்த கண்ணு பகுதி மேலே இருக்க மாதிரி வைக்காமல் கீழே இருக்க மாதிரி வச்சிங்கன்னா சீக்கிரத்தில் அந்த மேலே அந்த ஃபங்கஸ்லாம் வராது. ரொம்ப நாளைக்கு தக்காளியும் கெட்டு போகாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ இங்கே காய்கறிலாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே எக்ஸ்பென்சிவ். அதனால் எந்த அளவுக்கு நம்ம வேஸ்ட் பண்ணாமல் ஸ்டோர் பண்ண முடியுமோ வாங்கி அதுக்கேற்ற மாதிரி ஸ்டோர் பண்ணிக்கணும். இப்போ இந்த ரேக்கில் பார்த்திங்கன்னா நான் சீஸ் ஐட்டம் இந்த மாதிரி பட்டர் இதெல்லாம் வச்சுருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா 2 சீஸ் ஸ்லைஸ் பேக்கெட்ஸ் இருக்குது. தென் பட்டர் இந்த 2 பாக்ஸு எப்பயுமே காலி ஆயிடுச்சுன்னா இந்த 2 பாக்ஸ் சேர்த்தாப்பில் தான் நான் வாங்கி வைப்பேன். ஸோ இது இன்னும் ஓப்பன் பண்ணலை. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு ப்ளெயின் கிளாசிக் மைனீஸ் ஒன்று இருக்குது. தென் இன்னொன்று சில்லி மைனீஸ் ஒன்று இருக்குது. ஸோ நாங்கள் சில்லி மைனீஸ் எனக்கு ரொம்பவே பிடிக்கும்.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மொசரல்லா சீஸு. இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த குட்டி கேப்புக்குள்ளே இந்த கொத்தமல்லி வந்து வச்சுருக்கேன். கொத்தமல்லி அதே மாதிரி தான் நான் வாங்கின உடனே வந்து ஏதாவது ட்ரை லீவ்ஸ் இருந்தால் அதெல்லாம் எடுத்துகிட்டு இதை மாதிரி டிஷ்யூ போட்டு நல்லா ரேப் பண்ணி வச்சுருவேன். இந்த கொத்தமல்லி வந்து பார்த்திங்கன்னா 1 வீக் மேலேயே ஆச்சு வாங்கி ஸ்டோர் பண்ணி. தென் இது வந்து வெஜ்ஜீஸ்லாம் வச்சுருக்கக்கூடிய பாக்ஸஸ்ஸு. ஸோ மோஸ்ட்லி நான் வெஜ்ஜஸ் வந்து வாங்கி அந்த கவர் வந்து மேலே வந்து நாட் போட்டு தருவாங்க. அந்த நாட் மட்டும் ரிமூவ் பண்ணி நல்லா வந்து ஏர் போகாத அளவுக்கு நல்லா டைட்டாக வந்து ரேப் பண்ணி வச்சுருவேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பீன்ஸு. இதையும் வாங்கி முடிச்சு மட்டும் மேலே இருக்க முடிச்சு அவுத்துட்டு இதை மாதிரி நல்லா ரேப் பண்ணி டைட்டாக கவர் பண்ணி வச்சுருவேன். ஸோ கத்திரிக்காய் எப்பயுமே நான் வந்து ஸ்டாக் வச்சுருப்பேன் வீட்டில். தென் கோஸு வந்து பார்த்திங்கன்னா இதை மாதிரி ரேப்பிங் கவரோடு வரும். ஸோ எந்த அளவுக்கு தேவையோ அந்தளவுக்கு கட் பண்ணிவிட்டு பேலன்ஸ் இருக்க கோஸ் வந்து இதே மாதிரி ரேப் பண்ணி வச்சுருவேன். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா குக்கும்பர், வெள்ளரிக்காய். இப்போ வெயில் காலன்றதுனால நாங்கள் நிறைய வெள்ளரிக்காய் வந்து இப்போ எடுத்துக்கிறோம். வெள்ளரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே டேரெக்டாக ஃப்ரிட்ஜில் எதுவுமே ரேப் பண்ணாமல் வச்சிங்கன்னா இந்த மேலே இருக்க தோல் வந்து சீக்கிரமாக சுருங்கிடும். ஸோ அந்த வெள்ளரிக்காயில் இருக்கக்கூடிய ஃப்ரெஷ்னஸே போயிடும். ஸோ அதனால் எப்பயுமே வந்து வெள்ளரிக்காய் வந்து இதை மாதிரி ஒரு கவர்லேயோ அல்லது ஒரு துணியிலையோ நம்ம சுற்றி வந்து உள்ளே வச்சா ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கேரட்டும் அதே மாதிரி தான், மேலே வந்துட்டு இதை மாதிரி ரேப் பண்ணி வச்சா தான் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இல்லைன்னா அந்த தோல் எல்லாமே வந்து காற்று பட்டுச்சுன்னா ஒரு மாதிரி சுருங்கின மாதிரி ஆகிடும். இப்போ பீட்ரூட்டும் அதே மாதிரி தான். இதை மாதிரி பீல் பண்ணுற ஐட்டம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இதை மாதிரி நல்லா வந்து டைட்டாக வந்து கவர் வச்சு சுற்றி வச்சிங்கன்னா ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த பீட்ரூட் வந்து பார்த்திங்கன்னா வாங்கி 2 வீக்ஸ் ஆச்சு, இன்னும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போ அடுத்து லாஸ்ட் ரேக்கில் வந்து என்ன இருக்குது அப்படின்றத பார்த்திங்கன்னா நிறைய வந்து எசன்ஸு அண்ட் தென் ஃபுட் கலர்ஸ் எல்லாமே வச்சுருக்கேன். இதை மாதிரி ஒரு பாக்ஸில் வந்து நம்ம வச்சோன்னா நமக்கு எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். தென் எதுவுமே கீழே சிந்தாமல் இருக்கும். எதனால இந்த பாக்ஸ்லேயே வந்து இருக்கும், நம்ம ஈஸியாக இருக்கும் க்ளீன் பண்ணுறதுக்கும். ஏன்னா நான் வந்து நிறைய வாட்டி எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிருக்கு எனக்கு. ஃப்ரிட்ஜில் வந்து இந்த ஃபுட் கலர்லாம் வந்து கொட்டி அதை வந்து க்ளீன் பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி பாக்ஸஸில் வந்து நான் வைக்க ஆரம்பித்தேன் ஃபுட் கலரு எசன்ஸ் எல்லாமே. இது வந்து பார்த்திங்கன்னா ஜெல்லி பவுடர்ஸு. ஸோ நிறைய ஃப்ளேவர் வந்து வாங்கி வச்சுருக்கேன். அது எல்லாமே யூஸ் பண்ணிவிட்டு பேலன்ஸ் வந்து மாதிரி பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நெத்திலி கருவாடு வந்து வாங்கி இந்த மாதிரி ஒரு கிளாஸ் ஜாரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். கிளாஸ் ஜாரில் போட்டு ஸ்டோர் பண்ணிங்கன்னா உள்ளே வந்து அந்த நெத்திலி கருவாடோட வாசனை வந்து அடிக்காமல் இருக்கும் ஃப்ரிட்ஜில். தென் வந்து ஒரு ஆச்சி லெமன் ஊறுகாய் ஒன்று இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா குளுக்கோஸ் பவுட்ரு வாங்கி நம்ம அப்படியே வச்சோன்னா அந்த குளுக்கோஸ் பவுடர் வந்து கட்டி ஆகிடும். அதனால் ஒரு பாக்ஸில் போட்டு இது மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். தென் வந்து பார்த்திங்கன்னா முட்டை எப்பயுமே எங்கள் வீட்டில் ஸ்டாக் இருக்கும். முட்டை வந்து ஸ்டோர் பண்ணும் போது எப்பயுமே அந்த ஷார்ப் எட்ஜ் வந்து கீழே இருக்க மாதிரி ஸ்டோர் பண்ணிங்கன்னா நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். தென் இந்த ரேக்கில் வந்து பார்த்திங்கன்னா 2 பாக்ஸ் வந்து க்ரீம் சீஸ் வச்சுருக்கேன். ஸோ இது வந்து கேக் டெக்கரேஷனுக்குலாம் யூஸ் பண்ணுறதுக்காக வாங்கி வச்சுருக்கேன். அண்ட் தென் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சாக்லேட்ஸ் இருக்கும். டாப்லரோன் வந்து என்னோடய ஃபேவரட் சாக்லேட், அதனால் எப்பயுமே நான் வாங்கி வச்சுருப்பேன். அண்ட் இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஃப்ரூட்ஸ்க்காகவே இந்த பேஸ்கெட் வந்து வச்சுருக்கேன். எப்போவுமே ஃப்ரூட்ஸ் அதில் ஃபுல்லாகவே இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா லெமன். ஸோ நிறைய இப்போ ஜூஸஸ் போடுறதுனால லெமன் வாங்கி வச்சுருக்கோம். அண்ட் வந்து மேங்கோ. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா அதே கவர்லேயே நான் அப்படியே நல்லா ரேப் பண்ணி வச்சுருப்பேன். நல்லா பழுத்த பிறகு தான் மாம்பழத்தெல்லாம் வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கணும். இல்லைனா வந்து மாம்பழம் வந்து அப்படியே காயாகவே இருக்கும் ஃப்ரிட்ஜில் இருந்துச்சுன்னா. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆப்பிள் அண்ட் தென் ஆரஞ்சு, அதுவும் அதே மாதிரி கவரில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். தென் இது வந்து பார்த்திங்கன்னா டைகர் எசன்ஸ். இது எல்லாமே ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தது. மில்க் ஷேக்குக்கெலாம் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும் அந்த எசன்ஸு. தென் இது ஈனோ பேக்கெட். ஸோ எப்போயாவது எமர்ஜென்சிக்கு தேவைப்படும் ஈனோ பேக்கெட்ஸ் இருக்குது. தென் இதில் வந்து பார்த்திங்கன்னா பிரெட் ஸ்ப்ரெட்ஸ் என்னென்ன தேவை அப்படின்றது வந்து வச்சுருக்கேன். அது வந்து பார்த்திங்கன்னா எல்லோ மஸ்டர்ட் வந்து பிரெட் ஸ்ப்ரெட்டு. தென் இது வந்து பீனட் பட்டர், இது ஜாம் இருக்குது. தென் வந்து இது கொஞ்சம் சாஸஸ் இருக்குது. சில்லி சாஸ், அப்புறம் வந்துட்டு சோயா சாஸ், அப்புறம் டொமேட்டோ கெச்சப் இருக்குது. இது வந்து நெஸ்லே கண்டென்ஸ்டு மில்க்கு. ஒன்று ஓப்பன் பண்ணாத பாட்டில் இருக்குது, இன்னொன்று வந்து ஓப்பன் பண்ணது. ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம வந்து எப்பயுமே இதை மாதிரி வந்து ரேப் பண்ணி வைக்கணும். இதை மாதிரி நீங்கள் ரேப் பண்ணி வச்சிங்கன்னா கண்டென்ஸ்டு மில்க்கு நீங்கள் எப்போனாலும் எடுத்து யூஸ் பண்ணும்போது அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். தென் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 வீக்குக்கு எப்பயுமே அரைச்சி வச்சுருப்பேன். அண்ட் இது வந்து டூட்டி ஃப்ரூட்டி கொஞ்சம் வாங்கி வச்சுருக்கேன். அண்ட் இந்த பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சாக்லேட்ஸாக இருக்குது. கேக் டெக்கரேஷனுக்காக சாக்லேட்ஸ் இருக்குது.
தென் வந்து இதில் வந்து டொமேட்டோ கெச்சப் இது 2 லிட்டர் பாட்டில். நான் தேவைப்படும்போது மட்டும் அந்த குட்டி பாட்டில் வந்து ரீஃபில் பண்ணிப்பேன். அண்ட் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்வீட் சில்லி சாஸ், இது மாதிரி மேகி நூடுல்ஸு, இது மாதிரி பாஸ்தாலாம் பண்ணும்போது இந்த ஸ்வீட் சில்லி சாஸ் வந்து ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். தென் இது வந்து பார்த்திங்கன்னா கேவரா வாட்டர் பிரியாணிக்கு. அண்ட் தென் வந்து ஸ்வீட்ஸ்லாம் பண்ணும்போது இந்த கேவரா வாட்டர் இருக்கும். தென் வந்து ஹெர்ஷீஸ் சாக்லேட் சிரப்பு. இது வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ்டு ஃப்ரூட் ஜாமு. தென் ஒரு நியூட்ரிலா பிரெட் ஸ்ப்ரெட் இருக்குது. அண்ட் ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ரேக்கில் ஒரு 7up ஜூஸ் பாட்டில். தென் இப்போ சம்மர்னால ஐஸ் வாட்டர் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். இல்லை எப்பயுமே நாங்கள் ஐஸ் வாட்டர் குடிக்க மாட்டோம். இது பார்த்திங்கன்னா விம்டோ. இது ஜஸ்ட் நீங்கள் 1 கிளாஸ் வாட்டருக்கு அதில் மெஷர்மெண்ட் கொடுத்துருப்பாங்க எவ்வளோ வந்து அந்த விம்டோ சிரப் வந்து ஊற்றணுன்ட்டு. ஸோ ஊற்றி நம்ம ஃப்ரெஷ்ஷாக வந்து குடிச்சிக்கலாம். அதை எதுவுமே சுகர் எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லை. தென் ஃபைனலாக இது வந்து பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் ஜூஸு. நான் டெய்லி மார்னிங் வந்துட்டு வெறும் வயிற்றில் அந்த நெல்லிக்காய் ஜூஸ் வந்து இப்போ வெயிட் லாஸ்க்காக குடிச்சிட்ருக்கேன். ஸோ இதோட ரெசிபி வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் செக் பண்ணுங்கள். இதோட லிங்க் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கும் ஒரு ஐடியா கிடச்சிருக்கும் ஃப்ரிட்ஜ் வந்து நம்ம எப்படி ஆர்கனைஸ்டாக அண்ட் தென் வந்து வெஜிடபிள்ஸ்லாம் வந்து எப்படி வந்து ஃப்ரெஷ்ஷாக ஸ்டோர் பண்ணுறது ரொம்ப நாளைக்கு அப்படின்றதுக்கான ஐடியா கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோட சேனல் ஸ்பைஸ் செட்டுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.